ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் கம்பெனியோட 120 வாட்ஸ் ஆம்பிளிஃபயர் இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இல்லை என்ன ஸ்பீக்கர் யூஸ் பண்ணலாம், எத்தனை ஹார்ன் யூஸ் பண்ணலாம், இதை பற்றி இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா மைக்ஸ்டேஜ் ஆம்பிளிஃபயர்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 மைக் யூஸ் பண்ணுறது மாதிரி இருக்கும். மைக்குக்கான வால்யூம் இங்கே இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 5வது மைக்குக்கு மட்டும் இதில் செலக்டர் சுவிட்சு கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த ஓரத்தில் இந்த சுவிட்சை வச்சோம்னா இது மைக்காக வேலை செய்யும். சென்டரில் வச்சோம்னா இது வந்து யூஎஸ்பியோட வால்யூமாக வேலை செய்யும். இந்த சைடு தள்ளி வச்சிட்டோம்னா ஆக்ஸோட வால்யூம், டிவிடி இன்புட்டு அந்த மாதிரி இதுக்கு இதுதான் வேலை செய்யும். ஒரே சுவிட்சு 3 ஃபங்க்ஷனில் இது வேலை செய்யும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் புது மாடல் ஆம்பிளிஃபயர். இது வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து யூஎஸ்பி போடுற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். ப்ளூடூத் கிடையாது, ஒன்லி யூஎஸ்பி மட்டும்தான் இருக்கும் இதில். இது வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் வால்யூமு. இப்போ இதோட பேக் சைடு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதான் வந்து பார்த்திங்கன்னா இதோட பேக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா என்பிஎன் டிரான்சிஸ்டர் 3055 2N 3055. இதில் வந்து பார்த்திங்கன்னா 6 டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வண்டிகளுக்கு விளம்பரத்துக்கு யூஸ் பண்ணுறோன்னா இதில் 12 வோல்ட்டு கொடுத்து நம்ம வண்டியில் லைன் எடுத்து இதில் யூஸ் பண்ணிக்கலாம் விளம்பரத்துக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் கனெக்ஷனு. இது வந்து பார்த்திங்கன்னா 4 ஓம்ஸு, 8 ஓம்ஸு, 16 ஓம்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ஹார்ன் லைனு. இது வந்து 70 வோல்ட்டு 100 வோல்ட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் எப்படி லைன் மேட்ச் யூஸ் பண்ணுறதுனா இந்த காமன்லேருந்து எடுத்து லைன் மேட்ச் யூஸ் பண்ணுறதுன்னா சொல்கிறேன். இந்த காமனில் ஒரு வயர் எடுத்துக்கோங்க. இங்கே வந்து 100 வோல்ட்டில் எடுத்துக்கணும். 70 வோல்ட்டு மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டாங்க. பக்கத்தில் ஹார்ன் யாரும் கட்ட போகிறதில்ல, அதனால் 100 வோல்ட்டு காமன் இங்கேருந்து எடுத்து லைன் மேட்ச் கொடுக்கணும். இதில் இருக்குதுன்னு சொல்லி இதில் ஒரு வயர் இதில் ஒரு வயர் எடுத்து லைன் மேட்ச்சில் கொடுக்கக்கூடாது. ஆம்பிளிஃபயர் கம்ப்ளைண்ட் ஆயிரும். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேரெக்டாக டிவிடி இன்புட், அதாவது ஆர்சிஏ கனெக்டர்னு சொல்லுவோம். அந்த ஆர்சிஏ கனெக்டர் இதை டேரெக்டாகவும் இதில் சொருகிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா P38 கனெக்டர்னு சொல்லுவாங்க இந்த பின்னுக்கு பேர். இதுவும் சொருகிக்கலாம். இதில் வந்து இன்புட்டு கொடுக்கணும், இங்கேயும் கொடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ அவுட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது இதிலேருந்து அவுட் எடுத்து இன்னொரு ஆம்புக்கு கனெக்ட் பண்ணுறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட பேக் சைடு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸ் ஹோல்ட்ரு. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே என்னென்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து பார்த்திங்கன்னா இதோட இன்சைடு. இது வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர். இதான் இதோட மெயின் டிரான்ஸ்ஃபார்மரு, பவர் சப்ளை டிரான்ஸ்ஃபார்மர். இது வந்து பார்த்திங்கன்னா 8 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர். 15 வோல்ட்டு வரும். 15 வோல்ட்டு 8 ஆம்பியர் வரும் இதில். இது வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மரோட ரெக்டிஃபயர் செக்ஷனு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 டயோடு வந்து பார்த்திங்கன்னா ஏசியை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு, ஏசியை டிசியாக மாற்றுறதுக்கு. ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆல்ரெடி டிசி இன்புட் கொடுப்போம், அதை வந்து மறுபடியும் ஒரு டயோடு கொடுத்து இன்சைடு போகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் மாறும்போது கம்ப்ளைண்ட் ஆகக்கூடாதுங்கிறக்காண்டி முன்னாடி ஒரு டயோடு கொடுத்துருவாங்க. அதுக்கான டயோடு தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அவுட்புட் காயில். இது எஸ்ஓடி டிரான்ஸ்ஃபார்மர். இது இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா வி மீட்ரு ஐசி இருக்கும் இதில். இது வந்து பார்த்திங்கன்னா மைக்கு பிரிவு போர்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐசி டைப்பு கிடையாது, இது டிரான்சிஸ்டர் தான் போட்டிருப்பாங்க. 5 மைக்குக்கான 5 மைக்கு பிரிவு போர்டு போட்டிருப்பாங்க, ஒரே போர்டில் வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ ஆம்பிளிஃபயர் போர்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பேஸ்டபிள் சர்க்கியூட். இது வந்து பார்த்திங்கன்னா 5 மைக்கு இன்புட்டு கொடுத்து ஆக்ஸ் இன்புட்டு எல்லாம் இங்கே தான் வரும். வந்து இதிலேருந்து ஒரு பூஸ்டப் ஆகி தான் இது வந்து டிரைவர் போர்டு, இங்கே டிரைவர் போர்டுக்கு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா 120 வாட்ஸுக்கான டிரைவர் போர்டு. இதில் யூஸ் பண்ணியிருக்க போர்டு குவாலிட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு சுமாராக தான் இருக்கும். அகுஜா கம்பேர் பண்ண முடியாது. இதுக்கு உண்டான காஸ்ட்டுக்கான குவாலிட்டி தான் இதில் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆம்பிளிஃபயர் வந்து பார்த்திங்கன்னா ஹார்னுக்கு வந்து ஓரளவு நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஹார்ன் வாட்ஸ் கம்மியாக தான் போடணும், 100 வாட்ஸ்லாம் போடக்கூடாது. ஒரு 40 வாட்ஸு 60 வாட்ஸ் யூனிட் போட்டிங்கன்னா இது நல்லாயிருக்கும். ஒரு 3 யூனிட் போட்டுக்கலாம், அது பாட்டில் படிச்சுட்ருக்கோம். இதில் வந்து ஸ்பீக்கர் எத்தனை ஸ்பீக்கர் யூஸ் பண்ணலாம்னு வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பீக்கர் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு 12 2 பாக்ஸ் போட்டுக்கலாம். 2 12 இன்ச் ஸ்பீக்கர் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். சும்மா சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு எதுக்காவது சர்ச்சு இந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணுறதுனா இந்த மாதிரி ஆம்பு சூஸ் பண்ணிக்கலாம். இது ஓரளவு ரேட்டு கம்மியாக கிடைக்கும்.
இல்லை 12 இன்ச்சு ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து மேக்ஸிமம் 4 ஓம்ஸில் கொடுத்துக்கோங்க. 4 ஓம்ஸில் 2 பாக்ஸ் கொடுங்க. அதுக்கு மேலே போடாதீங்க. அதுக்கு மேலே 8 ஓம்ஸு 16 ஓம்ஸ் போட்டிங்கன்னா ஆம்ப்ளிஃபையர் ஹீட் ஏறும். அது வந்து 8 ஓம்ஸ் வந்து ஹார்னுக்கு கனெக்ட் பண்ணிக்கோங்க. 16 ஓம்ஸ் போடும்போது வயர் கொஞ்சம் லாங்கில் போடுறீங்கன்னா 16 ஓம்ஸில் கொடுத்து போடுங்க. 40 வாட்ஸ் யூனிட் போட்டால். இதோட மெட்டீரியல் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லா தான் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, ஓரளவு நல்லாயிருக்கு. ஓயாமல் பாட்டுக்கு ஒரு தடவை டவுன் பண்ணுறது இறக்குற மாதிரி இருந்தோம்னா சவுண்டு ரொம்ப லாங்கில் ஏறாது. அப்படியே சவுண்டு உட்கார தான் பார்க்கும். ஒரு தடவை செட் பண்ணி விட்டுட்டு அது வாட்டில் பாட விட்டுட்டிங்கன்னா அது வாட்டில் பாடிட்டுருக்கும். போக போக சவுண்டு நல்லா லாங்கில் ஏறும். ஓயாமல் கம்மி பண்ணி கூட்டிகிட்டு இருந்தோம்னா இது வந்து அந்த ஃபால்ட்டு வரும். இதில் ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா வி மீட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டிசைனாக கொடுத்துருப்பாங்க. இந்த சைடுலேருந்து இங்கிட்டு ஏறுற மாதிரி, இந்த சைடுலேருந்து இங்கிட்டு ஏறுற மாதிரி. இது கொஞ்சம் பார்க்க நல்லா லுக்காக இருக்கும் இந்த வி மீட்ரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மற்ற ஆம்பிளிஃபையரை காட்டிலும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்க்க ரொம்ப ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும். ஆனால் உள்ளே இருக்க ஸ்பாட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாமே சின்ன சின்னதாக தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சேஸ் மட்டும் ரொம்ப பெருசாக கொடுத்துருப்பாங்க. ஹவுஜாலெல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சேஸு தான் ரொம்ப பெருசாக கொடுத்துருப்பாங்க இதில் வந்து. ஆனால் பார்க்க நல்லா லுக்காக தான் இருக்குது. இது எப்படி நம்ம கரெக்டாக கொடுத்துருக்கோமான்னு செக் பண்ணி பார்க்குறதுக்கு நீங்கள் ஒரு பாட்டு பாடும்போது பின்னாடி வந்து ஹீட்டிங்லேயே தெரிஞ்சு போயிடும் நம்ம கொடுத்துருக்க லோடு கரெக்டாக தப்பான்னு. ஹீட் ஏறதை போல் வச்சே கண்டுபிடிச்சலாம் நம்ம லோடு வந்து கரெக்டாக கொடுக்கல அப்படின்னு. சும்மா பின்னாடி கையை வச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஒரு பாட்டு 2 பாட்டு பாடும்போதே இது வந்து ஹீட்டு நார்மலாக ஏறணும். ரொம்ப அனல் வாங்குற அளவுக்கு ஹீட் ஆயிடுச்சுன்னா நம்ம கொடுத்துருக்க லோடை வந்து டிசபிள் பண்ணிட்டு லோடு கரெக்டாக கொடுக்கணும். அப்போ வந்து கரெக்டாகிடும். ஹீட்டு தானே ஏறுதுன்ட்டு விட்டோம்னா டிரான்சிஸ்டரை பூரா அடிச்சு விட்ரும். ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான். இந்த டிரான்ஸ்ஃபார்மர்லாம் பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. டிரான்ஸ்ஃபார்மர்லாம் ஒன்றும் குறைய சொல்ல முடியாது. டிரான்ஸ்ஃபார்மர்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. 2 கையிலுமே அவுட்புட்டும் சரி, மெயின் டிரான்ஸ்ஃபார்மருமே நல்லா தான் கொடுத்துருக்காங்க. போர்டு தான் ஓரளவு நார்மலான குவாலிட்டியில் இருக்குது. அது ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா பார்த்திங்கன்னா இது ரேட்டும் அந்த ரேட்டுக்கு கிடைக்கிறதுனால ரொம்ப எக்ஸ்பென்சிவான போர்டெல்லாம் போட மாட்டாங்க இதில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.